ரீசெண்டா ரிலீஸ் ஆன KGF சாப்டர் 2 மூவி உலகம் முழுக்க பாக்ஸ் ஆபீஸ் வசூல அள்ளி குவிச்சிட்டு இருக்கு. இல்ல எந்த அளவுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் பிரபலமோ அந்த அளவுக்கு அதுல யூஸ் பண்ணப்பட்ட கார்களும் ரொம்பவே பிரபலம். அதிலும் குறிப்பா ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல ஹீரோயினை காப்பாத்துறதுக்காக யாஷ் ஒரு கருப்பு கலர் காரை யூஸ் பண்ணுவாரு. அது என்ன கார், என்ன மேக், பவர் ரேட்டிங் போன்ற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கார் இன்ஃபோ தமிழ். கார்கள் பற்றிய அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கார் இன்ஃபோ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பர்டிகுலரா இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல யூஸ் பண்ண Ford 1969 Mach 1 Mustang கார் அந்த காலகட்டத்திலேயே பர்ஃபார்மன்ஸ் காரா இருந்த Ford Mustang மிகப்பெரிய 5.8 லிட்டர் V8 இன்ஜினை கொண்டது. 250 ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ற இந்த வண்டி 0 to 60 மைல்ஸ் வெறும் 8 செகண்ட்ஸ்ல அச்சீவ் பண்ணும். இப்பவும் உலகம் முழுக்க Ford Mustang பல பேர் பொக்கிஷமா பாதுகாத்துட்டு வராங்க. இன்ஃபேக்ட் ஆக்ஷன்ல எல்லாம் பல லட்சங்களுக்கு விற்பனை ஆகுது இந்த Ford Mustang கார்கள். ஆனா டைரக்டர் KGFல யூஸ் பண்ண இந்த கார் ஒரு நேரடியான Ford Mustang இல்லாம Hindustan Contessaல இருந்து மாடிஃபை பண்ணப்பட்டது அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. Hindustan Contessaவுக்கும் Ford Mustangக்கும் ப்ரொஃபைல்ல ஏகப்பட்ட சிமிலாரிட்டிஸ் இருக்கும். ஃப்ரண்ட் ப்ரொஃபைலையும் ரியர் எண்டையும் மாடிஃபை பண்ணி பிளாக் கலரிங் கொடுத்தா கிட்டத்தட்ட Ford Mustang மாதிரியே காட்சி அளிக்கும். அதுதான் இந்த படத்திலையும் செஞ்சிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் KGF சாப்டர் 2 பார்த்தவங்களுக்கு இந்த கார் மனதிலே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.